ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி நம்ம ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறோம். இந்த வீடியோவில் நம்ம எங்கே போகிறோன்னா, நியூ லான்ச் பண்ண பைக் எடுத்துகிட்டு நம்ம இது வந்து விழுப்புரத்தோட டெஸ்ட் ரைடு வண்டி. இந்த வண்டி எடுத்துகிட்டு நம்ம இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக விழுப்புரத்துக்கு ஒரு லாங் ஸ்ட்ரெச் அடிக்க போகிறோம். நீங்களும் வாங்க, என் கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணுங்கள், ஆரி ரைடை என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே. அதுக்கப்புறம் நம்மள்ட்ட கோப்ரோலாம் கிடையாது. நம்ம செல்ஃபோன் நம்ம கோப்ரோவே, செல்ஃபோன் தான் நம்ம கோப்ரோ. இதில் என்ன பண்ண போகிறோன்னா 3, 2, 1 வாங்க வீடியோ. அப்புறம் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி உங்களை வீடியோவில் பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா விழுப்புரம் தான் போகிறோம். அதான் முன்னாடியே சொன்னேன். விழுப்புரத்துக்கு நம்ம 100 ஃபீட்டில் இருக்கிற டெஸ்ட் ரைடு வண்டியை எடுத்துகிட்டு போயிட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி விழுப்புரம் ஷோரூமில் அங்கே ஹேண்ட் ஓவர் பண்ணுறதுக்காக நம்ம போகிறோம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா கரெக்டாக அந்த 100 ஃபீட் ரோட் பாலம்ல, அந்த பாலத்து மேலே தான் போயிட்டுருக்குறோம். பாலம் இறங்கியாச்சு. அப்படியே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா காமாட்சி ஹோட்டல் எப்போவுமே கூட்டமாக இருக்கும். இப்போ காலைல டைம்ன்றதுனால யாருமே இருக்க மாட்டாங்க. மதியானம் ஒரு 12 மணி போல் பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டம் இருக்கும். ஃபுல்லாக நான்வெஜ் தான். ஆனால் இன்றைக்கி புரட்டாசி மாதம் வேறு ஸ்டார்ட் ஆகி முதல் சனிக்கிழமையா, அதனால் சுத்தமாக இந்த வாட்டி கூட்டம் இருக்காது. வணக்கம் மக்களே, நம்ம ரைடு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா வில்லியனூர் பைபாஸ் ரோட்டாண்ட தான் நிற்கிறோம். விழுப்புரம் 31 கிலோமீட்டர்ஸ் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு ஸ்ட்ரெச்சு போகிறோம். நடுவில் இருக்கிற இடம் டீட்டெயில்ஸ்லாம் பார்க்குறோம். எங்கன்னா ஒரு பிளேஸ் இருந்ததுன்னா பார்த்துட்டு அப்படியே ஜாலியாக வண்டியை விழுப்புரத்துக்கு விடுறோம். ராயல் என்ஃபீல்டு ரைடு எப்படி இருக்குதுன்றதையும் நம்ம இந்த வீடியோவில் சொல்லுவோம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா விழுப்புரம் போகிற வழியில் அரியூர் தாண்டி, அரியூருக்கு முன்னாடி இருக்கிற சிவராந்தங்கம்ன்ற ஒரு ஊர், சின்ன கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் சும்மா லைட்டாக போய்ட்டு பார்ப்போம். அந்த கிராமத்தில் எவ்வளோ க்ரீனரிஸாக இருக்குன்னு பார்ப்போம். சிவராந்தங்கம் ஊர் உள்ள லெஃப்ட்டு எடுத்தோடனே உள்ளே போயிட்டுருக்குறோம். உள்ளே போயிட்டே இருக்கிறோம். நீங்களே பாருங்கள், அந்த லைட் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அந்த க்ரீன்ஸ் இருக்கிற பிளேஸ்லாம் ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். ஃபுல்லாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு இந்த இடம்தான். இதிலேருந்து இந்த ஊரோட எண்டு வரைக்கும் ஃபுல்லாகவே க்ரீன்ஸாக தான் இருக்கும். க்ரீன்ஸ், பச்சை பசேல் என்று ஒரு ஊர் சிவராந்தகம். இது நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. பட் ஒரு தடவை உள்ளே போய் சும்மா சுற்றி பார்த்துட்டு வாங்க. உள்ளே நிறைய மோட்டர் செட்லாம் இருக்குது, பம்பு செட் இருக்குது. தண்ணிலாம் சும்மா அப்படியே கொட்டினே இருக்கும் பம்பு செட்டில். அப்படியே சும்மா ஜாலியாக போனோமா, சண்டேஸில் குளித்தோமா, நல்லா என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே வரலாம். அந்த அப்படியே லெஃப்ட்டில் பாருங்கள், ரைட்டில் பாருங்கள், அப்படி டெஸ்க்டாப்போட வால்பேப்பர் மாதிரி இருக்குது. வேறு லெவல். இப்போது நம்ம சிவராந்தங்கம் பார்த்தோம். சிவராந்தங்கம் தாண்டி இப்போ நேராக நம்ம விழுப்புரத்தை நோக்கி போயிட்டுருக்குறோம். எனக்கு இந்த ரோட் ட்ரிப்ஸில் பிடிச்சதே அந்த அழகான ரோடு, ப்ளஸ் இந்த 2 சைடில் இருக்கிற அந்த ட்ரீஸ். இந்த ட்ரீஸ் மட்டும் இல்லைனா ரோட் ட்ரிப்ஸே வேஸ்ட்டுங்க. இந்த 2 சைடும் இருக்க அந்த ட்ரீஸ் எல்லாம் பார்த்தா தான் நமக்கு அந்த ரோட் ட்ரிப் மேலே இருக்கிற ஒரு கிரேஸே நமக்கு வர ஆரம்பிச்சிது. அதுவும் நம்ம பைக்கில் இந்தமாரி வீடியோ எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட பேசிகிட்டு போகிற ஃபீல் வேறு லெவலில் இருக்கும். எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ரைடு வந்து பைக் ரைடு தான். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னா, ஐ திங்க் திஸ் இஸ் பிளேஸ் திருபுவனை. ஆமாம், திருபுவனை கிட்ட வந்தாச்சு. திருபுவனை, அதுக்கப்புறம் நேராக போயிட்டே இருந்தோம்னா திருவண்டார் கோவில், அதுக்கப்புறம் அப்படியே போனால் மதகடிப்பட்டு, அப்படியே பாண்டிச்சேரியை தாண்டி வெளியே போயிட வேண்டியதான். இப்போ நம்ம திருபுவனை தாண்டி போயிட்டுருக்குறோம். பாருங்கள் எப்பா,
அப்படியே 2 சைடு இருக்க அந்த க்ரீன்ஸு உள்ளார போகிறப்ப அப்படியே சொர்க்கத்துக்குள்ளேயே ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குதுங்க. சொர்க்கத்துக்கு ஒரு வழி போட்டால் எப்படி இருக்கும், அதே மாதிரி இருக்குது. அப்பா, நான் கொஞ்ச நேரம் சைலண்ட்டாக இருக்கேன், அந்த இடத்த மட்டும் அப்படியே ரசிங்க. என்னால் சைலண்ட்டாக இருக்கவே முடியலங்க. எனக்கு எதுனா பேசணுன்னே தோணுது இந்த மாதிரி இடத்தெல்லாம் பார்க்கும்போது. விழுப்புரம் நார்மலாக நம்ம போகும்போது இது நார்மலான பிளேஸ் மாதிரி தெரியும். இதுமாரி வீடியோவாக எடுத்துகிட்டு போகும்போது அதோடய பியூட்டினஸ்ஸை நமக்கே தெரியாமல் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வரோம். அதுதான் அங்கே எல்லாமே. ஆல்மோஸ்ட் பாண்டிச்சேரியை தாண்ட போகிறோம். பாண்டிச்சேரியோட லாஸ்ட்டு நுழைவாயில் தெரியுதா, அதுதான் இப்போது பாண்டிச்சேரியோட எண்ட் கார்டு. அதை தாண்டிட்டா நம்ம பாண்டிச்சேரி விட்டு வெளியே போக வேண்டியது தான். அங்கே பாருங்கள் அந்த ரோட்ஸை பாருங்கள் எப்படி இருக்குது. ஆனால் நல்லாவே மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க ரோட்ஸை. எந்த ஒரு பேட்சுமே இல்லாமல் ஃபுல்லாக நீட்டாக க்ளீனாக இருக்குது ரோடு. நானே எக்ஸ்பெக்ட் பண்ணேன் விழுப்புரம் ரோடு ரொம்ப நாஸ்தியாக இருக்கும், டிராஃபிக்காக இருக்கும் அப்படின்னு. பட்டு சூப்பராக இருக்குது. நேற்று மழை பெஞ்சதுக்காகவே இன்றைக்கி கிளைமேட் வேறு லெவலில் இருக்குது. அப்படியே ஒரு நல்ல பாட்டு கேட்டுட்டு போன போல இருக்குது. எனக்கு இப்போ மைண்டில் ஓடுற ஒரே பாட்டு அந்த பையா பாட்டில் வர பூங்காற்றே சாங் தான். அது அப்படியே மைண்டில் ஓடிட்டே இருக்குது. நானும் அதை கேட்டுக்கினே அப்படியே வண்டி ஓட்டிகிட்டே போகிறேன். இப்போ பாண்டிச்சேரியிலேருந்து விழுப்புரம் போயிட்டுருக்குறோம். வளவனூர் தாண்டி ஒரு சின்ன ஒரு மரத்துக்கே நிழலில் நின்று வண்டியில் வந்த எக்ஸ்பீரியன்ஸை பற்றி எப்படி இருக்குதுன்னு சொல்கிறேன். வண்டி வந்து ராயல் என்ஃபீல்டோட நியூ கிளாசிக் 350 மாடல் ஜே சீரீஸ்னால் இப்போ மீட்டு 200 மாடலில் அந்த இன்ஜின் வந்து இதில் ரிப்ளேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. வைப்ரேஷன் சுத்தமாக கிடையாது. பழைய கிளாசிக் கம்பேர் பண்ணால் இந்த கிளாசிக்கில் வைப்ரேஷன் சுத்தமாக கிடையாது. பட் லைட்டாக ஷேக் இருக்குது. பட் ஆனாலும் அது வந்து அந்தளவுக்கு ஒன்றும் பெருசாக தெரியல. பட்டு இந்த கொடுத்துருக்க சீட்ஸ் வந்து பழைய கிளாசிக்கில் வந்து ஸ்ப்ரிங்கு வச்சு கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த கிளாசிக்கில் வந்து ஸ்ப்ரிங்கு இல்லாமல் இந்த வண்டியில் வந்ததுனால நமக்கு வந்து டிக்கி பெயின், அந்த சஸ்பென்ஷன் குறைஞ்சதுனால டிக்கி பெயின் லைட்டாக இருக்குது. அவள் அதை சொல்லி தாங்கணும், வேறு வழி கிடையாது. ஆனால் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, இறங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் பரவாயில்ல. வண்டியில் வந்து நான் 3 லிட்டர் பெட்ரோல் போட்டோம். இது வரைக்கும் 2 பாயிண்ட் காட்டுச்சு, இப்போ 1 பாயிண்ட் தான் காட்டுச்சு. மைலேஜ் பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு வந்த டிஸ்டன்ஸ் கம்பேர் பண்ணால் ஒரு லிட்டருக்கு 35 to 40 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் கொடுக்குதுன்றது நம்பலாம். ப்ளஸ் டிஜிட்டல் மீட்டர் இருக்கிறதுனால நமக்கு வந்து பெட்ரோல் எவ்வளோ இருக்குன்றதை காட்ட முடியும். ஆனால் பழைய கிளாசிக்கில் அந்த டிஜிட்டல் மீட்டரில் இருந்தாலும் நமக்கு ஒரு டவுட்டாகவே இருக்கும், பெட்ரோல் இருக்கா இல்லையா செக் பண்ணி நம்ம போக வேண்டியதாக இருக்குது. பட் ஆனால் இதில் அந்த ட்ராபேக் எடுத்துட்டாங்க. வண்டி வந்து ஸ்மூத்தாக இருக்குது. வந்த ரோட்ஸும் சரி, விழுப்புரம் ரோடு வந்து நல்லா இப்போ மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, நல்லாயிருக்கு. சரி வாங்க, இப்போ நம்ம வளவனூர்லேருந்து கிளம்பி விழுப்புரத்தை நோக்கி போகலாம். ஆல்மோஸ்ட் விழுப்புரம் வந்தாச்சு. Station just 4 kilometers.
நம்ம சேனலுக்கு புதுசாக வந்துருங்க எல்லோரும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவை எனக்கு கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நல்ல விளாக்ஸாக நான் கொடுக்குறேன். போகிற இடம் சின்னதாக இருந்தாலும் கொடுக்குற கண்டென்ட் தரமாக இருக்கும். மேட் பை விக்கெஸை நம்புங்க. லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட ட்ராபேக்ஸை கமெண்ட் செக்ஷனில் ட்ராப் பண்ணுங்கள். நான் அதை பார்த்து கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கேன். ப்ளீஸ் எனக்காக எல்லாமே செய்யுங்க. நன்றி. அப்படியே ரைட் சைடில் விழுப்புரம் ஜங்ஷனை பாருங்கள். 12 ட்ராக்ஸு, வேறு லெவல். 8 பிளாட்ஃபார்ம், 12 ட்ராக் உள்ள ஒரு பெரிய ரயில்வே ஸ்டேஷன் விழுப்புரம். செம்மையாக இருக்கும் ஜங்ஷன். அந்த ஜங்ஷன். வணக்கம் மக்களே. அட்லாஸ்ட் ட்ரிப்பு முடிய போகுது. நம்ம விழுப்புரம் போயிட்டு விழுப்புரத்துலேருந்து ரிட்டர்ன் வந்துனே இருக்கிறப்ப ஒரு பஞ்சாபி தபாலை நல்லா வெளுத்து கட்டிட்டு இப்போ ரிட்டர்ன் பாண்டிச்சேரிக்கு கிளம்பிட்டோம், நானும் எங்கள் அண்ணனும். ஓகே, பாய். வீடியோ நல்லாயிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னை ஃபாலோ பண்ணுங்கள். பை பாய், see you.